இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வந்து ஊட்டில இருந்து தொட்டபெட்டா போற வழியில டீ ஃபேக்டரி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கும். இங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ வந்து செய்யறாங்க. இதெல்லாம் எப்படி செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு நமக்கு. அவரோட பேர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து ரிச்சர்ட். ஸோ டீல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, டீயோட வெரைட்டிஸ் என்ன, டீ யார் கண்டுபிடிச்சா, ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து சொல்ல போறாரு. ஸோ குட் மார்னிங். டீயை கண்டுபிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னங்ஷங்ன்றவர், சைனால. டீல வந்து 2 என்சைம்ஸ் இருக்கு. ஒன்று வந்து டைனின் சொல்லுவோம். டைனின்றது ஒரு டைப் ஆஃப் கெஃபின். இப்போ காஃபியில் இட் செல்ஃப் கெஃபின் மாதிரி டீயில் வந்து டைனின் சொல்லுவோம். ஃப்ளாவினாய்ட்ஸ்ன்றது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதனால தான் டீ இஸ் குட் ஃபார் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு சொல்லுவோம். டீயோட ஸ்பெல்லிங் வந்து TEA. அதோட சயின்டிஃபிக் அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா டீம்பால் என்சைம் ஆசிட். அதான் டீயோட சயின்டிஃபிக் அப்ரிவேஷன். இப்போ நம்ம இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பிளாக் டீ, க்ரீன் டீ, ஊலாங் டீ, ஒயிட் டீ அப்படின்னு 4 வெரைட்டி டீ பண்ணுறோம். பட் எல்லாத்துக்குமே வந்து லீஃப் வந்து ஒன்று தான். ஸோ கைஸ், இதுதான் வந்து இந்த டீ ஃபேக்ட்ரியில் இவங்க வந்து இந்த இலையை வந்து பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் எப்படி காய வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல இருந்து எண்ட் டு எண்ட் ப்ராசஸ் வந்து நமக்கு வரது எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. இந்த டீ பற்றி நான் அவர்கிட்ட கொடுத்துட்றேன், பேசுங்க சார். ஓகே. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுதான் தேயிலைன்னு சொல்லுவாங்க. தமிழில் இதுதான் தேயிலை இல்லையா, இங்கிலீஷில் டீ லீஃப். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஏன் இப்படி இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்தோன்னு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையில எல்லாமே நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா உள்ள ஈரம் இருக்கும். மேலே இல்லை, இலைக்கு உள்ள கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஸோ இந்த இலைக்குள்ள இருக்கிற ஈரத்தோடு நம்ம டைரெக்டாக மிஷினில் கொடுக்க முடியாது. அதனால தான் இது என்ன பண்ணுவோம்னா, ஜஸ்ட் இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்தோன்னே இந்த மாதிரி இதுக்கு பேர் வந்து ட்ரஃப்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரஃப் மேலே போட்டு வச்சுட்டு இதுக்குள்ளே அப்படியே ஹீட்டாக வந்து ஒரு 20 டிகிரி டெம்பரேச்சரில் ஹாட் ஏர் கொடுப்பாங்க. அப்போ இதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். ஸோ இந்த ஈரத்தை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு 12 அந்த ஈரத்தை எடுக்கிறதுக்கே 12 மணி நேரம் ஆகும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீலகிரியில் எப்பொழுதுமே ரெய்னி சீசனாக இருக்கும். ஸோ சில்னஸ் ஜாஸ்தியாக இருக்கிறனால இதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் போகிறதுக்கு 24 மணி நேரம் ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் எடுக்கிறதுக்கு 12 ஹவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இது ப்ராசஸ்க்கே போகும். அதுக்கப்புறமா இந்த லீஃப்ல இருக்கிற ஈரத்தன்மை போனதுக்கு அப்புறமா ஏன் டைரெக்டாக போடக்கூடாது அப்படின்னா, அப்படியே கொண்டு போய் மெஷினில் போட்டிங்கன்னா இட்ஸ் லைக் அ பேஸ்ட். ஸோ அந்த பேஸ்ட் மாதிரி ஆகக்கூடாது. ஸோ நம்ம பேஸ்ட் மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா கிரேட் வேணும். ஸோ நம்மளுக்கு டைப் ஆஃப் கிரேட் பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் டீஸில் ஒரு 12 கிரேட்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு அந்த கிரேட் கிடைக்காம ஆயிரும். கண்டிப்பாக இலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம அதை பண்ண முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். இதுக்கு பேர் விதரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. விதரிங் ப்ராசஸ். இந்த விதரிங் ப்ராசஸ் 12 மணி நேரம் முடிச்சதுக்கு அப்புறம் இது ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா தான் மெஷினுக்கு கொடுப்போம். இது ஆர்த்தோடாக்ஸ் டீஸ். இந்த டீயோட ப்ராசஸிங் பேர் வந்து ஆர்த்தோடாக்ஸ் டீ. இது வந்து பவுடர் மேக் பண்ணாது, லீஃப் டைப்பாக தான் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ரஃப்பில் பார்த்த லீஃப் எல்லாமே மாய்ஸ்சரை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பைப் லைன் வழியாக அப்படியே இலையெல்லாம் மேனுவலாக கீழே இறக்குவாங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே அரைக்கும் அந்த மிஷின். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து இந்த தேயிலையோட கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெவலில் அரைக்கும். பவுடர் பண்ணாது, இந்த மாதிரி லீஃபாக தான் இருக்கும். இது வந்து இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீக்குனால லீஃப் டைப்பாக தான் இருக்கும். இது எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவோம் இதெல்லாமே. ஸோ இது இந்தியன் மார்க்கெட்டில் நம்மளால லைக் பண்ண மாட்டோம். ஸோ மோஸ்ட் ஆஃப் ஒரு 20% சாப்பிட்றவங்க இருக்காங்க. இது வந்து ஆர்த்தோடாக்ஸ் டீ அப்படின்னு சொல்லுவோம். 2 மணி நேரம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த லீஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த சில்வர் ட்ரேயில் அப்படியே ஜஸ்ட் அப்படியே பரப்பி வச்சுருவாங்க. என்ன காரணம்னா, அது ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் கிடைக்க என்ன ஆயிடும்னா, அதோட கலர் வந்து நேச்சுரலாகவே மருதாணி கலராக மாற ஆரம்பிச்சிடும். ஆக்சிடேஷன். இப்போ மருதாணியில் நம்ம அரைச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் எப்படி கலர் மாறுது, அதுதான் ஆக்சிடேஷன். இப்போ ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் ரியாக்ஷன் வித் ஆக்சிஜன் இல்லையா. ஸோ இந்த தேயிலைக்கு நிறைய பேரோட கான்செப்ட் என்ன, கலர் போடுறாங்க அப்படின்றது தான். ஸோ அந்த கான்செப்ட் கிடையாது. நேச்சுரலாகவே இதோட கலர் வந்து மருதாணி கலர். அதுக்கு மருதாணி குணம் இருக்குது. அரைக்கும் போது கூட லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து மருதாணியோட மனம் தான் வரும். இங்கே வரவங்கெல்லாம் விசிட் பண்ணும்போது கேட்பாங்க, மருதாணி அரைக்கிறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ அது மருதாணியோட ஃப்ளேவர் வரும். அரைச்சி முடிச்சு 2 மணி நேரம் ட்ரேயில் வச்சாங்கன்னா பியூர் ப்ரௌன் கலராக மாறிடும். அப்புறம் அப்படியே ட்ரையர், அந்த ட்ரையரில் கொண்டு போய் 2 மணி நேரம் ஆக்சிடேஷன் ஆனோன்னா ப்ரௌன் கலரை மாறினதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் ட்ரையரில் கொடுத்தாங்கன்னா 100 டிகிரி டெம்பரேச்சரில் பாருங்கள் கலர் மாறிடும் இல்லையா. கலர் மாறினதுக்கப்புறம் இந்த ட்ரையரில் 100 டிகிரி டெம்பரேச்சரில் இந்த ட்ரையரில் கொடுத்து இந்த ட்ரையர் என்ன பண்ணணும்னா அப்படியே ரோஸ்டிங் பண்ணும். பார்த்தீங்கன்னா இது வந்து கன்வென்ஷனல் ட்ரையர். இந்த ட்ரையர் அப்படியே இலையெல்லாம் கொண்டு போய் அதுக்கப்புறமா ஃபைனலாக கீழே கலெக்ட் ஆகி வரும்போது பிரிஸ்கியாக வந்துடும். அப்போ லீஃப் பிளாக் டீயோட ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த பிளாக் டீ என்ன பண்ணுவாங்கன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி கிரேடு பிரிச்சிருவாங்க. அந்த கிரேடில் வந்து இங்கிலீஷ் டீன்றதுனால ஒரு 6 டைப் ஆஃப் டீ இருக்கும். ஓபி, பிஓபி, எஃப்ஓபி அந்த மாதிரி இங்கிலீஷ் டைப்பாகவே ஒரு 6 கிரேடு வந்துடும். ஓகேங்களா. இது பிளாக் டீ. ஓகேங்களா. ப்ளீஸ் கம்.
இப்போ ஆலிவ் ரீட்ரையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. இப்போ இந்த லீஃபை வந்து நான் சொன்ன ப்ராசஸ்ஸு, நான் இவ்வளோ நேரம் சொன்ன ப்ராசஸ் எல்லாமே பிளாக் டீக்காக வேண்டியது. ஆனால் க்ரீன் டீ வந்து ஒரு 105 டிகிரி டெம்பரேச்சரில் அப்படியே ஆவியில் வேக வச்சு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு ஒரு 6 மணி நேரம் கூலாக காற்று கொடுத்து இந்த ஆலிவ் ரீட்ரையரில் ட்ரை பண்ணிவிடுவாங்க. அப்போ என்ன ஆகுனா, இந்த ட்ரையரில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு ட்ரையர் வந்து கன்வென்ஷனல் ட்ரையர், செகண்ட் ட்ரையர் ஆலிவ் ரீட்ரையர் பண்ணதுக்கப்புறம் க்ரீன் டீ ப்ராசஸ் முடிஞ்சது. ஓகேங்களா? 2 வாட்டி ட்ரை பண்ணாதான் அந்த 2 வாட்டி ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் வர டீக்கும் நம்ம அந்த ஆர்த்தோடாக்ஸ் டீக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் வர டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா பவுடர், சம்டைம்ஸ் கிரானியூலாக இருக்கும். அந்த டீயில் என்னதுக்குன்னா கலரு, டேஸ்ட் இருக்கும். ஆர்த்தோடாக்ஸ் டீஸ்ன்றதெல்லாம் ஹெல்த்துக்காக சாப்பிட்றது. இந்த பவுடர் ஃபார்ம் டீ ஆனதுக்கப்புறமா பேக்கிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணோம்னா மசாலா டீ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இந்த மாதிரி நிறைய ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பண்ணோம்னா அது மசாலா டீ பேக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஏலக்காய் டீ பேக் பண்ணுவாங்க. ஏலக்காய் வந்து பெஞ்ச்மார்க்கோட பிராண்டு ஏலக்காய் டீ. சாக்லேட் டீ பார்த்தீங்கன்னா சாக்லேட் டீ இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து சாக்லேட் டீ. இந்த சாக்லேட் டீ பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடரு, மில்க் பவுடரு, இது ரெண்டுமே டீ பவுடர் கூட ஆட் பண்ணியிருப்பாங்க. இது சாப்பிட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட் வந்து ஒரு மால்டோவா காம்ப்ளான் சாப்பிட்டு ஒரு ஃபீல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் ஆட் பண்ணுவாங்க. இந்த ட்ரை ஜிஞ்சரை அரைச்சி இந்த டீ தூள் கூட மிக்ஸ் பண்ணாங்கன்னா இது ட்ரை ஜிஞ்சரு. அதே மாதிரி ஏலக்காய் அந்த மாதிரி எல்லாம் நார்மல் டீ எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பெஞ்ச்மார்க் பிராண்டில் வந்து எல்லா விதமான டீயும் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க. சாக்லேட் டீ, ஜிஞ்சர் டீ, லெமன் டீ, பிளாக் டீ எல்லா டீயுமே பண்ணுறோம். க்ரீன் டீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எப்படி க்ரீன் டீ மட்டும் ஹெல்த்தின்றோம்? எல்லாத்துக்குமே லீஃப் வந்து ஒன்று தான். இந்த லீஃப் வந்து ஒரே லீஃப்னு சொல்கிறோம். ஆனால் க்ரீன் டீ மட்டும் ஹெல்த்தின்னு சொல்கிறோம். என்ன காரணம்னா, பிளாக் டீக்கு காய வச்சு விதரிங் பண்ணி அதில் இருக்கிற ஈரத்தன்மையை எடுத்து ஆக்சிடேஷன் பண்ணி பண்ணுறதுனால அதில் இருக்கிற இந்த க்ரீன் டீயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் போயிடும், கெஃபைன் மட்டும் இருக்கும். ஸோ இப்போ க்ரீன் டீக்கு வந்து ஸ்டீம் பண்ணுவோம். ஒரு 100 டிகிரி டெம்பரேச்சர் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி 6 மணி நேரம் கூல் விதரிங் பண்ணுவோம். கூலாக காற்று கொடுத்து அப்படியே டைரெக்டாக ரோல் பண்ணி இதே மிஷினில் ஒரு 30 நிமிஷம் அரைச்சி அப்படியே டைரெக்டாக ட்ரை பண்ணிடுவோம். இதில் ஆக்சிடேஷன்ற ப்ராசஸ் க்ரீன் டீக்கு கிடையாது. ஸோ அப்படி பண்ணாதனால க்ரீன் டீயில் என்ன இருக்குன்னு சொன்னேன், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும், ஹார்ட் பம்பிங்க்கு, சுகர் டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு, அப்புறம் யூரிக் ஆசிடுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணும், ஸ்கின்ல இருக்க அலர்ஜி போக வைக்கும், மெட்ரோபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ என்ன காரணம், பிளாக் டீயில் இல்லாத ஒரு குணம் க்ரீன் டீயில் இருக்குன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குன்றது. ஓகேங்களா? பட் க்ரீன் டீ வந்து நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டமக்கில் எடுக்கக்கூடாது. ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். என்ன காரணம்னா, எம்டி ஸ்டமக்கில் எடுத்தோம்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ஓகேங்களா? உலாங் டீ அப்படின்றது, இது வந்து உலாங் டீ. உலாங் டீன்றது சைனீஸ் மெத்தடில் பண்ணுற க்ரீன் டீ. இப்போ இந்த சைனீஸ் மெத்தடில் பண்ணும்போது இந்த க்ரீன் டீயில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும் இல்லையா? சரி, எல்லாரும் அவாய்ட் பண்ணுறது க்ரீன் டீ காரணம் என்னன்னா கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ நம்ம இந்த உலாங் டீன்றது சைனீஸ் மெத்தடில் பண்ணுறதுனால, சைனீஸ் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பிளாக் டீக்கு என்ன ப்ராசஸ் பண்ணுறோம், விதரிங் பண்ணுறோம், க்ரீன் டீக்கு ஸ்டீமிங் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த உலாங் டீக்கு ரெண்டும் பண்ணுவோம். பிளாக் டீக்கு பண்ணுற ப்ராசஸும் பண்ணுவோம், க்ரீன் டீக்கு பண்ணுற ப்ராசஸும் பண்ணும்போது இந்த க்ரீன் டீயில் இருக்கிற கசப்பு தன்மை இந்த உலாங் டீயில் இருக்காது. அதனால கசப்புன்னு சொல்லி யாரும் அவாய்ட் பண்ண வேண்டாம். உலாங் டீ ட்ரை பண்ணலாம். உலாங் டீ வந்து சைனீஸில் ரொம்ப அவங்க ஃபேமஸ். இப்போ நம்ம ஊர்லலாம் போனோம்னா தண்ணீர் பந்தலில் தண்ணீர் கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க மாதிரி, சைனாவில் போனீங்கன்னா உலாங் டீ கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒயிட் டீ அப்படின்னா இந்த இலைக்கு மேலே வர இந்த சின்ன கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன கொழுந்து தான் ஒயிட் டீன்னு சொல்லுவோம். இந்த ஒயிட் டீக்கு இந்த கொழுந்தை மட்டும் அப்படியே ப்ளக் பண்ணி சன்லைட்டில் ஒரு 2 days ட்ரை பண்ணி அப்படியே பேக் பண்ணிவிடுவாங்க. அதான் ஒயிட் டீ. பட் ஏன் இந்த ஒயிட் டீ ரொம்ப அந்த மாதிரி ப்ளக் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒயிட் டீ பட்டாக இருக்கிற வரைக்கும் அதில் கெஃபைன் கண்டென்ட்டே இருக்காது. ஸோ அப்போ அதோட காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கூட இருக்கும். அதோட காஸ்ட் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 14,000 rupees. இப்போ நம்ம இங்கே 1 கிலோ, இப்போ நம்ம இங்கே வாங்கினீங்கன்னா, ஃபேக்ட்ரியில் வாங்கினீங்கன்னா அதோட 1 கிலோவோட ரேட்டு வந்து 10,000 ரூபாய். பட் ஏன் ஒயிட் டீ நல்லதுன்னா, ஹார்ட் பம்பிங்கு நல்லது, சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், டயபெட்டிக்ஸ்க்கு நல்லது, கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு நல்லது, ஸ்கின்னில் இருக்க அலர்ஜிக்கு நல்லது, டேமேஜ் செல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், பிளட் பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். என்ன காரணம்னா, அதில் கெஃபீனே இல்லாத இருக்கிறனால ஃபுல்லாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் தான் இருக்கும். ஸோ அது நம்ம ஏர்லி மார்னிங் வேக்கப் டைமில் போயிட்டு அந்த பட்டை ப்ளக் பண்ணுவாங்க. ஏன்னா கெஃபீனில் சன்லைட்டு பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா, அதில் கெஃபீன் கண்டென்ட் அந்த லீஃபில் இருக்கும்.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங்லேயே போய் அதை எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. என்ன காரணம், ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னா அதை ஒரு டே ஃபுல்லாகவே போய் ப்ளக் பண்ணாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நம்மளுக்கு கிடச்சினா 1.5 kg 1 kg தான் கிடைக்கும். ஸோ இது வந்து த்ரூ அவுட் ப்ராசஸ் கிடையாது, இது த்ரைஸ் இன் இயர் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஒயிட் டீ வந்து காஸ்ட்டு. ஒயிட் டீ வந்து மார்க்கெட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. 3 டைம் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ப்ராசஸ் பண்ணுறதே 3 டைம் தான் பண்ணுவாங்க, இயர் ஃபுல்லாக கிடைக்கும். அதெல்லாம் ஃபேக்கு, அதெல்லாம் ஃபேக்கு. இப்போ பெரியவங்கலாம் பழைய காலத்தில் என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க, பித்தம் பிடிச்சிரு டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ அப்படி கிடையாது. என்ன ரீசன் இல்லை சார்ட்டே கேட்கலாம். இப்போ பாலோட சாப்பிட்டா நல்லதுன்றாங்களே சார், ஏன் பித்தம் பிடிக்குதுன்ற ஒரு கான்செப்ட் சொன்னாங்கன்னா அசிடிட்டி எப்படி வருது, இப்போ அசிடிட்டி வருதுன்னு சொல்றாங்க இல்லையா. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா பாலில் என்ன கண்டென்ட் இருக்கு, பால் என்ன கண்டென்ட் இருக்கு, புரோட்டீன் இருக்கு. என்ன புரோட்டீனோட நேம் சார்? கால்சியம். அது என்னது பாப்பா? நீங்க அந்த அங்கிளோட சேர்ந்து நில்லுங்க. இப்பதான் வந்திருக்கீங்க. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா பால்ல லாக்டோஸ் இருக்கு இல்லையா, லாக்டோஸ். சுகர்ல என்ன கண்டென்ட் இருக்கு? வெரி குட், சுக்ரோஸ் இருக்கு. ஸோ இந்த பால்ல இருக்கிற லாக்டோஸும் சுகர்ல இருக்கிற சுக்ரோஸும் காம்பினேஷன் ஆச்சுன்னா லாக்டிக் ஆசிடா கன்வெர்ட் ஆயிரும். இப்போ லாக்டிக் ஆசிட் நம்ம எடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும்? கிரியேட்டிங் ஆஃப் வாமிட்டிங். ஸோ அதனால தான் நம்ம பித்தம் பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ தட் இஸ் த கான்செப்ட். ஸோ பிளாக் டீயா சாப்பிடணும், இல்லைன்னா மில்க் எடுத்துக்க கூடாது, இல்லைன்னா மில்க் எடுத்துக்கணும், சுகர் அவாய்ட் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ பிளாக் டீ எஸ். ஸோ வேண்டாம் சுகர் வேண்டாம் அப்படின்னா சுக்ரோஸ் அவாய்ட் பண்ணும் அப்படின்னா பிளாக் சுகர், பிளாக் ஜாகிரி, கருப்பட்டி, கருப்பட்டி வெல்லம் போட்டிங்கன்னா இட்ஸ் குட் ஃபார் ஹெல்த். அதில் என்ன இருக்குது? அயன் கண்டென்ட் இருக்கு இல்லையா. இப்போ ஓகேவா? இப்போ நீங்க வெள்ளை முடி வரதெல்லாம் பயப்படாதீங்க, டீயில சாப்பிடலாம், பிளாக் டீயா சாப்பிடுங்க சார் சொன்ன மாதிரி. ஏர்லி மார்னிங் வேக்கப் டைம் எந்திரிச்சோன்னே கப் ஆஃப் டீ அப்படின்னு சொன்னதே நம்ம இந்தியன் தான் நம்ம மாத்திட்டோம். சுகரு மில்க் எல்லாம் போட்டு நல்லா பாயசம் மாதிரி குடிச்சு பழகிட்டோம் இல்லையா. ஸோ வந்து பிளாக் டீயா சாப்பிட்டா ரொம்ப வருஷத்துக்கு வாழறாங்கன்னா அது உண்மைதான். கப் ஆஃப் பிளாக் டீன்றது அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா வித்தவுட் சுகர் வித்தவுட் மில்க். ஆனால் நம்ம வித் சுகர் வித் மில்க் இருந்தால் தான் டீயை சாப்பிட்றோம் இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம போன் வீக் ஆகுறது காரணம் அதுதான். ரைட்? ஏதாவது டாக்டர்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க, சாரி டாக்டர்ஸ் நான் சொன்ன தப்பா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தேங்க்யூ வெரி மச். ஸோ வந்து ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ரிச்சர்ட் சார். இங்கே வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இந்த டீ வந்து எப்படி பண்ணுறது, இந்த டீல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இப்போ தான் தெரியுது. ஆக்சுவலாக இது செய்கிற ஃபேக்ட்ரி வந்து ஆக்சுவலாக இங்கே இருக்குது. நம்ம வந்தால் கூட ரியல் டைமில் நம்ம சுற்றி பார்க்கலாம் எப்படிலாம் வந்து டீ வந்து பெஞ்ச்மார்க் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு இங்கே இருக்குது. இந்த டீ வந்து எப்படி பறிக்கிறாங்க, எப்படி வந்து அதை வந்து அந்த இலையை வச்சு அந்த அரைச்சு அதை வந்து ஒரு ப்ராசஸாக செய்கிறாங்கன்றதை நம்ம வந்து ரியல் டைமில் பார்க்கலாம். அண்ட் ஒரு 6 வெரைட்டிஸ் ஆஃப் டீயை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லலாம். இதனால வந்து என்ன மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது, டீ சாப்பிட்டா வந்து பித்தம் வருமா, வெள்ளை முடி வருமா அப்படின்ற வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து அதுக்கான விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்ஸ் ஃபார் தி டைம். தேங்க்யூ சார். ஆக்சுவலாக வந்து இதை பார்க்குறவங்க வந்து இந்தியாவில் வந்து எந்த லொக்கேஷனில் இருந்தாலும் இங்கே வந்து ஆர்டர் போட்டால், ஆன்லைன் ஆர்டர் போட்டாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா, கொரியர்? அதை பற்றிலாம் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கிட்டு போகிற டீ தூளோட நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு தீந்துருச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஆன்லைன் வெப்சைட் இருக்குது நம்மளது, ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் இந்த ஃபோன் நான் கொடுக்குற இந்த ஃபோன் நம்பரில் கால் பண்ணாலே கஸ்டமர் கேர் அட்டன் பண்ணி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் இந்தியா பர் கேஜிக்கு வந்து 60 rupees தான் சார்ஜ் பண்ணுவாங்க, எங்கேயுமே இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 866108105626 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டோர் டெலிவரி 60 rupees பர் கேஜிக்கு மட்டும் பண்ணுவாங்க, பட் எக்ஸ்பென்சிவ் கிடையாது. benchmarkooty.com அப்படின்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே கூகுள்லேயே கிடைக்கும். ஸோ வெப்சைட்லேயே கூட போய் ஆர்டர் போட்டு வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆன்லைன் ஆர்டரும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடிக்கடி போகிற வீடியோஸ் உங்களோட உடனே வந்து சேரும். ஸோ see you all another great video friends. Love you all, take care, bye bye.